ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். கோழிக்கறி குழம்பு ஒரு வாட்டி இப்படி வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி இப்படி வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப வச்சுட்டே இருப்பீங்க இந்த மாதிரி. அதுக்கு நான் 1/2 kg அளவுக்கு லெக் பீஸாக எடுத்திருக்கேன். நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் 1 ஸ்பூன், சால்ட்டு, கொஞ்சமாக கேர்டு ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கேர்டு இல்லை, அதனால் நான் மோர் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 hour விட்டுருங்க. மேக்னேட் பண்ணி விட்டுருங்க, அது மேக்னேட் ஆகட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். 4 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், ஒரு அன்னாச்சிப்பூ, 1 டீஸ்பூன் மல்லி, பெப்பர் 1/2 டீஸ்பூன், சீரகம் 1/2 டீஸ்பூன், சோம்பு 1/2 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் ட்ரையாக ஒரு வாணலில் வறுத்துக்கோங்க. அது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ அதை வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் போட்டு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் அதில் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணிவிட்டு அந்த மிளகாயும் எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் இஞ்சி பூண்டையும் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு 1/2 கப் அளவுக்கு தேங்காய் போட்டு அதையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. தேங்காயும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் வறுத்த மிளகாய், வறுத்த மசாலா ஐட்டம், வறுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு, வறுத்து வச்சுருக்க தேங்காய், அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க மிக்சியில். உங்களுக்கு தண்ணி வேணும்னா லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இந்த மாதிரி ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறைன்னு அரைச்சிக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது குக்கர் வச்சுட்டு அதில் நமக்கு தேவையான அளவுக்கு ஆயில் போட்டு, ஆயில் சூடேறினதும் ஆனியன் போட்டுக்கோங்க. லைட்டாக வதக்கிக்கோங்க. ஆனியன் நல்லா இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு பிறகு அதுக்கு தேவையான அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் நல்லா அதில் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் ஒரு கிளறி கொடுங்க. இப்போது நாம் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலா அதில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதனுடைய பச்சை ஸ்மெல் போகணும். புதினா வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நாம் மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதில் எடுத்து போட்டுக்கலாம். சிக்கனை போட்டுட்டு அந்த மசாலா நல்லா அதில் கோட் ஆகிற மாதிரி கிளறி கொடுங்க. இந்த மாதிரி கிளறி கொடுத்த உடனே இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா சிக்கனில் நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நான் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடிட்டு 2 விசில் விடுங்க. 2 விசில் விட்டு எடுத்தால் வறுத்து அரைச்ச மசாலா சிக்கன் குழம்பு ரெடி. இது மேலே கொஞ்சம் மல்லித்தழையை தூவி விட்டுக்கலாம். மல்லித்தழையை தூவி விட்டுட்டு நல்லா கிளறி கொடுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. வறுத்து அரைச்ச சிக்கன் மசாலா குழம்பு ரெடி. இதை நாம் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching. Bye. Take care. Next video la paapom.